சென்னையில் பிரதமர் மோடி வாகன அணிவகுப்பு பேரணி. வேட்டி சட்டை அணிந்தபடி திறந்தவெளி வாகனத்தில் பாஜக வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரிப்பு. பெண் சக்தி குறித்து பேசும் பிரதமர் மோடி. மல்யுத்த வீராங்கனைகள் கண்ணீர் வடித்த போது எங்கே போனார்? மதுரை தேர்தல் பரப்புரையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி. தமிழ்நாட்டிற்கு அறிவிக்கப்பட்ட பல திட்டங்களை முடக்கியவர் பிரதமர் மோடி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. விசாரணை அமைப்புகளை வைத்து பிரதமர் மோடி அரசியல் செய்வதாகவும் விமர்சனம். தேனி தொகுதியில் போட்டியிடும் சக வேட்பாளர்கள் அதிமுகவிற்கு துரோகம் இழைத்தவர்கள். தேர்தல் பரப்புரையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பன் உடல்நலக்குறைவால் காலமானார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். மறைந்த முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பனின் உடலிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி. குடும்பத்தினரை சந்தித்தும் ஆறுதல் கூறினார். கடலூர் பாமக வேட்பாளர் தங்கர் பச்சானுக்கு கிளி ஜோசியம் பார்த்தவர்கள் கைதிற்கு பின்னர் விடுவிப்பு. வயது முதிர்ந்தவர்கள் என்பதால் அபராதம் திக்காமல் எச்சரித்து அனுப்பி வைப்பு. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாருக்கு இசத் பிரிவு பாதுகாப்பு, மத்திய அரசு அறிவிப்பு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார் திருமாவளவன். தமிழ்நாட்டிற்கு தனி கொடி உருவாக்கப்படும் என வாக்குறுதி. நாளை தமிழகம் புதுச்சேரியில் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படும், அரசு தலைமை காஜி அறிவிப்பு. சென்னையிலிருந்து நெல்லைக்கு சிறப்பு ரயில் இயக்கம், கோடை விடுமுறையை முன்னிட்டு தென்னக ரயில்வே அறிவிப்பு. புதுக்கோட்டையில் பைக்கில் இருந்து கீழே விழுந்த காவல் ஆய்வாளர் உட்பட இருவர் உயிரிழப்பு. வேக தடுப்புகளில் வர்ணம் பூசி ரெஃப்ளெக்டர் அமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுவிக்க டெல்லி சிறப்பு நீதிமன்றம் மறுப்பு. நீதிபதிகள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்களே தவிர அரசியலுக்கு கட்டுப்பட்டவர்கள் அல்ல எனவும் கருத்து. மக்களவைத் தேர்தலில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் தமது மகன் தோல்வியடைவார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ஏ கே அந்தோணி நம்பிக்கை. மேற்கு வங்கத்தில் ஆயுதப்படை பாதுகாப்பை அதிகரிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவு. வரும் 15 தேதிக்குள் கூடுதலாக 100 கம்பெனி ஆயுதப்படையினரை அனுப்ப திட்டம்.